பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாவதும் ஊரே யாவரும் கேலி. உண்பது நாளே உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே. உரைத்து வாழ்ந்தோம் உழைத்து வாழ்வோம். தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியா. போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும். ஜகதீஸ்வர புவனேஸ்வரி சதுர்வேதி பரிபூரண கலைவாணி பதிந்து போவது இவற்றையெல்லாம் யாரிடம் சொல்ல வந்தாய்? துள்ளி எழுந்து வாளை சுழற்றி நின்றானே வீர சிறுவன் சேதுபதி, அவனின் வீரத்தின் வேகத்தை கண்டு பயந்து கொண்ட கோழைகளே, தாய்நாடு காக்க வேண்டுமென்றால் வெங்குரதி சாக்காடு எங்களுக்கு வெல்லமடா. தோளோடு தோளின்றி நான் வாளை சுழற்றினால் இந்த வையகம் நடுங்குமடா.
கேட்கிறாய் கேட்கிறாய் சமாதானம் பெற்றுக்கொள். உன் கூட்டாளிகளின் துப்பாக்கி தோட்டாக்கள் வெடித்து கிளம்புவதற்கு முன்னே என் வீர மிகுந்த வாழ் உன் உயிரை கொண்டு சமாதானம் அடையும். உடன்படிக்கை. போருக்கு பின்னாலே ஓடி வாருங்கள், என் காலடியில் வந்து உடன்படிக்கை செய்து கொள்ள. நன்றி. கிஸ்தி திரை வரி வட்டி வானம் பொழிகிறது, பூமி விழுகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றி முறைத்தாயா? நீர்ப்பாய்ச்சி நடுவில் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கரடிவாழ் உழவருக்கு கஞ்சிக்களை சுமதாயா? அங்கு கொஞ்சி விளையாடும் என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானம் கெட்டவனை எதற்கு கேட்கிறேன்? யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து மேற்கொடுக்கும் மேலே நாட்டு மரவர் கூட்டம் பருகியரின் உடலை போரடித்து தலைகளை நெற்கதிர்களாய் குவித்து விடும். ஜாக்கிரதை. மகாகவி பாரதியாரோட யாம் இங்கு. நான் இன்று உங்கள் அனைவருக்கும் அச்சத்தை பற்றிய ஒரு கவிதையை பாட வந்துள்ளேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சை கொண்டே பொருள் எல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நன்றி. அரசே, என் கணவன் கள்வன் அல்லன். அவன் என் கால் சிலம்புகளில் ஒன்றை விற்கவே வந்தான். நீ தீர விசாரிக்காமல் அவனை கொலை செய்ய கட்டளையிட்டனை. இதோ இருக்கிறது எனது மற்றொரு சிலம்பு. நீதி தவறிய மன்னனே, நீ கள்வன், என் கணவன் உத்தமன். அழியட்டும் ஒழியட்டும் எல்லாம் அழியட்டும். அழியட்டும் ஒழியட்டும் தீ பரவட்டும். என் நெஞ்சில் பரவிய தீ மதுரையில் அடியோடு அழியட்டும். நன்றி. நான் அப்பர். ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய. ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும். ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும். தொல்காப்புகள் தொல்காப்பியமும் ஒப்பற்ற குரல் கூறும் உயர் பண்பாடு. ஒலிக்கின்ற சிலம்பும் மேகலையும்